ஊரை கொளுத்தி விட்டுட்டு கிடக்குற நான் யாரையும் பேசலை, தப்பாக பேசலைன்னு சொன்னால் என்ன இருக்கும்? கொளுத்தி விட்டதுக்கு ஆந்திரா வரைக்கும் எரியுது. ரிஷராஜ் வந்து இந்த மாதிரி சாதாரண ஒரு ஆளை பிடிச்சி சூப்பர் சாங் கொடுத்துறாரு. இறைவா சாங்கு. அந்த பாட்டுக்கு ஜீவா விஷ்ணு நல்லா டியூன் போட்டிருக்காங்க. இந்த தம்பியை நல்லா இருக்காரு. அதை கண்டுபிடிச்சி கொண்டாந்து மேடையில் நிறுத்தி இவருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி தரா பாருங்க. என்ன கெத்தில் பண்ணாருன்னு தெரில. V.R.R மரியாதைக்குரிய இந்த கெத்துல ரிஷிராஜே ஒரு கெத்து தான். கெத்துல வெற்றி பெற வேண்டும். என்னுடைய ஆசை, வேண்டுதல், பிரார்த்தனை எல்லாமே சிறு முதலீட்டு படங்கள் வெற்றி பெற்றால் இந்த இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரி வாழும், வளரும். தொழிலாளர்கள் தினமும் நிம்மதியோடு பசியார உண்பார்கள், குழந்தைகளை படிக்க வைப்பார்கள். இதுதான் என்னுடைய நோக்கம். அதனாலே தான் சிறு முதலீட்டு படங்களை ஆரம்பித்து கஷ்டப்பட்டு எடுக்க முடித்து ரிலீஸ் வரை வந்திருக்கிற, ரிலீஸ் செய்கிற அந்த தம்பிகள் அத்தனை பேர் வெற்றி பெற வேண்டும். எங்க ரிஷிராஜோ, அவரை சார்ந்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் இந்த படம் வெற்றி பெற்றா அடுத்து படம் தான் ஆரம்பிப்பாங்க. இந்த பணத்தை வேற எங்கேயுமே போய் முதலீடு பண்ண மாட்டாங்க. ரிஷிராஜ் ஏறக்குறைய ஒரு 10-12 படம் எடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். எப்படி தொடர்ந்து அவர் படம் எடுக்கிறாரு? அவருக்கு மட்டும் ஏது இந்த ஃபைனான்ஸ், ஏது இவருடைய திறமை? அந்த துணிச்சலோடு தொடர்ந்து என்ன சிரமம் வந்தாலும் கவலைப்படாமல் இந்த தமிழ் திரைப்படத்தின் மீது நம்பிக்கை வைத்து, அது பன்மொழி படங்கள், மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு இவர் ஒரு பேன் இந்தியா, சிறு முதலீட்டு படத்திலே ஒரு பேன் இந்தியா ப்ரொடியூசர். அவர் ஏதோ முதலீடு திருப்பி பெறுகிறார். எனக்கு ரிஷிராஜ் அவருக்கு என்ன டெக்னிக்கலை வச்சிருக்காரோ என்ன ப்ரொடியூசருக்கெல்லாம் சொல்லணும், பாடம் நடத்தணும். ஏன்னா பல பேர் பணம் போட்டு படம் எடுத்துறாங்க, எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா படம் இல்லை, வாங்குறதுக்கு ஆள் இல்லை, ஓட்டுறதுக்கு தேட்டர் இல்லை. அப்போ இப்போ ஏறக்குறைய ஒரு 1000-1200 ப்ரொடியூசர் படம் எடுத்துட்டு தத்தளிச்சுட்டு இருக்காங்க. கொண்டாடுவான் ப்ரொடியூசர் பணத்தை. எத்தனை அடமானம் வைப்பான் சார் வீட்டை? எவ்வளவு பாட்டிய சார்? இப்போ படம் எல்லாத்தையும் முடிச்சாரு. Next, the legend of cinema, one of the greatest masters. We welcome Mr. Vijayan Master Avargal to the stage. And we welcome lyricist, writer, actor Mr. Snehan sir also. Thank you for being here, sir. We also respecting invite Mr. Babu Ganesh, producer Mr. Babu Ganesh on stage. Today's center of attraction, music director Jiva Varshini ma'am and Shankar Ganesh sir. Please welcome to the stage. All music legend Mr. Shankar Ganesh sir. Please welcome to the stage. Okay, now Kannada actor who has already done 7 films, movies like Rang Birangi which has already released, and one of the movies Jhansi he's doing with Lakshmi Rai, which is going to be released very soon. One of the Kannada heroes, and we are very much glad and excited to introduce him to Tamil cinema. Please welcome the hero Srijit on stage. Similarly, one of the budding talents, we also welcome the heroine of the movie, Miss Iren Adhikari on stage.
Their chemistry has worked out beautifully in the movie.